லக்கும் இல்லை, உழைப்பும் இல்லை, சிந்தனை. என்னாச்சுன்னா 2 days முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அது என்ன வீடியோ அப்படின்னா, ஃபாரினர் ஒருத்தர் யாருனே தெரியாதவங்கள்ட்ட சாக்லேட்டை சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணி அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப அழகாக வீடியோ மேக் பண்ணியிருந்தார். ஸோ இதே மாதிரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட பண்ணால் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான சரியான நேரமும் வந்தது. எஸ், என்னோடய பர்த்டே. எந்த பர்த்டேவை நான் இது வரைக்கும் செலிப்ரேட் பண்ணாத மாதிரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட சாக்லேட்டை சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணி அவங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை பயப்படாதீங்க. கையை இப்படி கட்டுங்க. பயப்படாதீங்க. நூதன திருட்டு நினைச்சிட்டீங்களோ? பர்த்டேண்ணா அது பர்த்டே 4, 5, 6 பர்த்டே அதனால ஹாப்பி பர்த்டே. தேங்க்யூ. பர்த்டே நாளைக்கு. சரிங்க. எடுத்துருவாங்களே. பயப்படாதீங்க. ஜஸ்ட் தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஒன்றும் பயப்படாங்க. தேங்க்யூ. கடலையா ஃபோனில் கடலையா? பர்த்டே பர்த்டே பர்த்டே. தேங்க்யூ. சார் Oh no! பர்த்டே நான் வேற சரி.
What you are doing? What you are doing? Just No need. nothing. No need. Actually, today my birthday. Thank you. கூடவோ குறையவோ என்னவோ ஆனால் போய் வேலை செய்கிறோம்ல அது மிக சிறப்பாக இருக்கும். என்னவோ அது செஞ்சு